அனைத்து விதமான தொழில்நுட்பங்களை தமிழில் எளிமையாக தெரிந்து கொள்ள மெட்ராஸ் மெக்கானிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். மெட்ராஸ் மெக்கானிக்கில் இந்த வீடியோவில் நம்ம VIVO Y11 டிஸ்பிளேவை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம மெட்ராஸ் மெக்கானிக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து எனக்கு ஃப்யூச்சர் வீடியோக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபோனோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டிஸ்பிளே வந்து ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ எனக்கு ஓப்பன் பண்ணுற வேலை மிச்சம். ஸோ ஒரு வேளை உங்களோட டிஸ்பிளே வந்து ஓப்பன் பண்ணோன்னா எப்படி நம்ம ஒரு ஏர் ட்ரையரோ இல்லை ஒரு ப்ளோயரோ இல்லாமல் எப்படி ஓப்பன் பண்ணலான்றதை வந்து நான் இதுக்கு முன்னாடி ரியல்மி 3 வீடியோவில் நான் வந்து காட்டியிருப்பேன். வெறும் க்ளூ ரிமூவல் வந்துட்டும் போதும். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் டிஸ்பிளேவை எப்படி பிரித்து எடுக்கலான்ற ஒரு ஐடியா ஒன்று வரும். ஸோ இது மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ அது மாதிரி ஃபோன்லேருந்து பிரித்து எடுக்கிற எல்லா பார்ட்ஸையும் நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஸோ ஒரு சின்ன பேக் பேனலை எப்படி பிரித்து எடுக்கணுன்னா ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான் அது. ஒரு சின்ன கேஃபை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கை வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பேக் பேனல் வந்து ஓப்பன் ஆகி வந்துடும். அது வந்து கொஞ்சம் க்ரிப்பாக தான் இருக்கும். ஸோ அது உடஞ்சிருவோன்னெலாம் பயப்படாதீங்க. அந்த கேப்பில் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா ஓப்பன் ஆகி வெளில வந்து இப்போ வந்து நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டு கனெக்டரை வந்து பிரிக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்க்ரூ டைப்பு தான் கொடுத்துருப்பாங்க. அது மேலே ஒரு மெட்டலில் வந்து கார்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூ வந்து மிஸ் ஆகுது. ஸோ ஆல்ரெடி வந்து ரிப்பேர் பண்ணவங்க வந்து அந்த ஸ்க்ரூவை போடல. ஸோ எல்லா ஸ்க்ரூவும் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒருவேளை நீங்கள் இதே ஃபோனை வந்து நீங்கள் கழட்டுறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ வரும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லா ஸ்க்ரூவும் வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ரெட் கலர் பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம டிஸ்பிளேவை வந்து செக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயோட பேட்ரி கனெக்டரை ஓப்பன் பண்ணிவிடுங்க. அண்ட் டிஸ்பிளே கனெக்டரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு புது ஸோ அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். அது கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஒரிஜினல் அதிகமாக வரும், இது கம்மியாக வரும். இது வந்து 1800 அந்த மாதிரி கிட்ட வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கனெக்டர் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பு வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா டிஸ்பிளே டேமேஜ் ஆகிடும். ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். டிஸ்பிளே கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுங்கள். ஸோ ஃபோன் ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்பர் போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா நம்பரும் ஒர்க் ஆகுது. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி ஒரு ஆப்பை வந்து எல்லா இடத்துலையும் ட்ராக் பண்ணி பாருங்கள். அண்ட் சிங்கிள் பார்ட், அதாவது பாட்டமில் டிஸ்பிளே முடிகிற இடத்துல வந்து செக் பண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா ஃபங்க்ஷனும் வந்து எல்லா இடத்துலையும் வந்து டச்சு ஒர்க் ஆகுதா, இல்லை பிரைட்னஸ் கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிஸ்பிளே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம இப்போது இந்த டிஸ்பிளே வந்து ஓட்ட போகிறோம். ஸோ டிஸ்பிளே வந்து கனெக்ட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா முதல்ல பேட்டரி கழட்டிடுங்க. டிஸ்பிளேவை பிரித்து எடுக்காதீங்க. அது டிஸ்பிளேயோட ஃபங்க்ஷனில் வந்து ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ நம்ம டிஸ்பிளே எடுத்தாச்சு. டிஸ்பிளே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். டபுள் சைடில் வந்து 2 ஸ்டிக்கர் வரும். அந்த ஸ்டிக்கரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த க்ரீன் கலரில் இருக்க பேட்டரியோட ஸ்டிக்கரை வந்து புல் பண்ணிங்கன்னா வந்து ஈஸியாக வந்து மேலே வந்துடும். புதுசாக ஏதாச்சும் டிஸ்பிளே புதுசாக ஒரு ஃபோனை ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ட் இதுதான் மெத்தட். ஸோ அந்த மெத்தட் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள்.
பேட்ரி கீழே வந்து ஒரு ஸ்டிக்கர் வரும். அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பேட்ரி டிஸ்பிளே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ டிஸ்பிளே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து முக்கியமான பார்ட்டு. அண்ட் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இது மாதிரி ஒரு க்ளூ ரிமூவல் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து எந்த அளவுக்கு ஏற்கனவே அதாவது ஃபோன் ஃப்ரேமில் இருக்கிற க்ளூவை வந்து ரிமூவ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு புதுசாக டிஸ்பிளே போடும்போது ஒரு ஃபைன் குவாலிட்டி ஒன்று வரும். டிஸ்பிளே ஒட்டினா மாதிரியே தெரியாது. அண்ட் அது நல்லா பிடிச்சிக்கும். ஸோ அது மாதிரி ஒரு க்ளூ ரிமூவல் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. க்ளூ ரிமூவல் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து யூஸ் ஆகும். ஃப்ரேமில் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி ஒன்று ஒட்டியிருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு பாட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து சின்னதாக கொஞ்சமாக ஒரு க்ளூ ரிமூவல் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த ஃப்ரேமில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் கழித்து சின்னதாக ஏதாச்சும் ஒரு துணி போட்டு துடைச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பீஸ்லாம் நிறைய ஒட்டியிருக்கு. ஸோ எந்தளவுக்கு வந்து நீங்கள் ஃப்ரேமை வந்து க்ளீன் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஒட்டுறும் போது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் அது வந்து நல்லா பிடிச்சிக்கும். அண்ட் திருப்பி வரவே வராது. ஒரு ப்ரொஃபஷ்னலாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஃப்ரேமை வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஃப்ரேமில் வந்து நிறைய ரஸ்ட் இருக்கும். அண்ட் கண்ணாடி பீசஸ், அதாவது பழைய டிஸ்பிளேயோட பீசஸ்லாம் ஒட்டியிருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணி ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ஃப்யூச்சரில் வந்து டிஸ்பிளே எங்கே வாங்குறது, எங்கே நல்ல டிஸ்பிளே கிடைக்கும்ன்றத வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோவில் போடுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரேமை வந்து க்ளீன் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். டிஸ்பிளே வந்து பக்காவாக வந்து ஒட்டிக்கும். ஸோ நீங்கள் அந்தளவுக்கு வந்து க்ளீன் பண்ணணும். இதுதான் வந்து கொஞ்சம் முக்கியமான பார்ட் டிஸ்பிளே ஓட்டுறதுல. சில பேர் நீங்கள் கடையில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க வந்து இவ்வளோ கேர் எடுத்து பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நீங்களே பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒருவேளை இந்த பாட்டில் கிடைக்கலன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப்பில் இந்த மாதிரி சிரஞ்சி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்சிமிட்டி சென்சார் க்ளீன் பண்ண போகிறோம் நம்ம. ப்ராக்சிமிட்டி சென்சார் வந்து கொஞ்சம் முக்கியமான பார்ட். ஸோ ப்ராக்சிமிட்டி சென்சார் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பட்ஸு ஒன்று எடுத்துக்கோங்க. பட்ஸில் வந்து ஐபியை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த ப்ராக்சிமிட்டி சென்சாரை வந்து க்ளீன் பண்ணுங்கள். இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா T7000 பிளாக் கலர். இதுவரையும் நான் இந்த டிஸ்பிளேலாம் ஒட்ட ஆரம்பித்ததுலேருந்து இதை வச்சு ஒட்டின எல்லா டிஸ்பிளேவும் வந்து இதுவரையும் பிரிஞ்சு வந்ததே கிடையாது. ஸோ நல்ல ரிசல்ட்டு வந்து கொடுக்குது இந்த T7000 பிளாக் கலர். ஸோ அந்த பேஸ்ட் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ டிஸ்பிளேயில் இருக்க அந்த ஸ்டிக்கரை வந்து பிரித்து எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து டிஸ்பிளேவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டிக்கர் பிரிங்க. ஸோ உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட், ஒருவேளை டிஸ்பிளே வந்து சரியில்லைன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது ஸ்டிக்கர் பிரிச்சிட்டிங்கன்னா. ஸோ தென் வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் வந்து பாட்டமில் வந்து ஃப்ரேமில் மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா சென்டரில் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் அது வந்து ரிட்டர்ன் ஏதாச்சும் வந்து பிரித்து எடுக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கால் பண்ணிங்கன்னா அது வந்து டிஸ்டர்ப் பண்ணும். கால் பண்ணனாலே டிஸ்ப்ளே ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல வந்து எங்கேயாச்சும் சென்சார் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணியிருக்குமான்னு. ஸோ அப்ளை பண்ணியாச்சு. ஸோ டிஸ்ப்ளே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ஸோ டிஸ்ப்ளே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அது பாட்டம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணுறாதீங்க. கொஞ்சம் மைன்யூட்டாக கொஞ்சம் பொறுமையாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு டிஸ்ப்ளே கனெக்டர் மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு பேட்ரி தென் வந்து நீங்கள் வந்து பேட்ரியை வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு முன்னாடி பேட்ரி கீழே இருக்க ஸ்டிக்கரை வந்து நீங்கள் போடணும். பேட்ரி கீழே இருக்க ஸ்டிக்கரை வந்து போட்டுருங்க. தென் வந்து பேட்ரி கனெக்ட் பண்ணிவிட்டு பேட்ரி வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. பேட்ரி கனெக்ட் பண்ணிவிட்டு டபுள் சைடில் வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ½ அன் ஹவர் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க. மோஸ்ட்லி வந்து ஒரு 10 மினிட்ஸ் போட்டனாலே இந்த க்ளூ வந்து காஞ்சி போயிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே அதாவது போட்ட உடனே வந்து நீங்கள் இது மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அது நல்லா வந்து டிஸ்ப்ளே வந்து பிடிச்சிக்கும். ரப்பர் பேண்டு வந்து உங்களோட இஷ்டம்தான். நீங்கள் எத்தனை ரப்பர் பேண்டு வேணால் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கிளிப்பு வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ கிளிப்பு வந்து நிறைய டிஸ்ப்ளே வந்து டேமேஜ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு ½ அன் ஹவர் வந்து காய வச்சுருவோம். ஸோ ½ அன் ஹவர் வந்து காஞ்சிடுச்சு. ஸோ நம்ம அடுத்தது வந்து ரப்பர் பேண்டை ரிமூவ் பண்ணிவிடுவோம். ஒன்ஸ் வந்து நீங்கள் போட்டு முடித்தோடனே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. டிஸ்ப்ளே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பொறுமையாக தான் போட்டோம். ஸோ எப்போவுமே வந்து இந்த வேலையில் வந்து ரொம்ப பொறுமை முக்கியம். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். நம்ம டிஸ்ப்ளேவை எப்படி செக் பண்ணும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ ப்ராக்சிமிட்டி சென்சார்லாம் பக்காவாக ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம ப்ராக்சிமிட்டி சென்சாரில் வந்து கம் எதுவுமே போடல. ஸோ அந்த கேப்பை விட்டு தான் நம்ம மற்ற இடத்துல தான் வந்து கம் போட்டோம். ஸோ போடாத ஸ்க்ரூ ஒன்று இருந்தது. ஸோ அதை வந்து ஒரு ஸ்க்ரூ ஒன்று போட்டுவிடுவோம். ஸோ எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிவிடுவோம். எல்லா ஸ்க்ரூவும் போட்டுட்டிங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரேம் அதாவது பேக் பேனல் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பின்னாடி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி டஸ்ட்டு நிறைய அதில் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிடுங்க.
ப்ரெஸ் பண்ணினாலே போதும், அந்த பேக் பேனல் வந்து கரெக்டாக சீட் ஆகிடும். ஓகே, பர்ஃபெக்டாக சீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளூ ரிமூவல் வச்சு நீங்கள் வெளியே வந்த அந்த நம்ம டிஸ்பிளேக்காக பேஸ்ட் போட்டிருப்போம். ஸோ அந்த பேஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்து ஓரமாக ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ டிஸ்பிளேலேருந்து வெளில வந்திருக்கும் அது. ஸோ நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ரப்பர் பேண்ட் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இப்போ வந்து நம்ம டெம்பர் கிளாஸ் ஓட்ட போகிறோம். இது வந்து லெவல் டி. இதுவும் அந்தளவுக்கு குவாலிட்டிலாம் கிடையாது. ஸோ இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூ. 80. இது ஒட்டுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் டிஸ்பிளே அதாவது டெம்பர் கிளாஸ் வாங்கின கடையிலே இந்த வைப்பர் ஷீட்டு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேப்பர் வரும். ஒன்று வந்து வெட்டு, இன்னொன்று வந்து ட்ரையு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெட்டு வந்து போட்டு நல்லா கிளியர் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு உள்ளே மேலே இருக்க டஸ்ட்லாம் வந்து கிளியர் ஆகி வந்துடும். தென் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கிளாத்து. ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா கிளியர் பண்ணுறேங்க. டெம்பர் கிளாஸ் ஓட்டுறது என்னமோ பெரிய வேலை கிடையாது. ஸோ ஈஸியான வேலை தான். நீங்கள் மேலே மட்டும் கரெக்டாக வந்து ஒட்டிட்டிங்கன்னா கீழே வந்து கரெக்டாக சீட் ஆகிடும். அண்ட் ஒரு டைமும் வந்து கீழே வந்து கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க, டஸ்ட்டு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு. உள்ளே டஸ்ட்டு இல்லைன்னா ஈஸியாக வந்து உள்ளே இருக்க ஏர்லாக்கெலாம் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சினாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்க ஏர்லாம் வந்து பபுள்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகிடும். டஸ்ட்டு இல்லைன்னா சொல்கிறேன். ஒருவேளை டஸ்ட்டு இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். திருப்பியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி திருப்பியும் அந்த டஸ்ட்டை எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ டெம்பர் கிளாஸ் ஒட்டியாச்சு. இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது ஃபோன். ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம சிம் ட்ரே வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபோன் வந்து பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ப்ராக்சிமிட்டி சென்சார்லாம் பக்காவாக இருக்காது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ மெட்ராஸ் மெக்கானிக் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ ஃப்யூச்சர் வீடியோஸ் ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்டில் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹவ் a great time. மேலும் இது போன்ற வீடியோவுக்கு மெட்ராஸ் மெக்கானிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.